ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வணக்கம். நான் பாபர் N4 இது வடிகாசி நடிச்சிருக்காங்க. சிம்பிளி சவுத்தில் ரிலீஸ் ஆகிருக்கு. படத்தோட ஒன்று என்னன்னா, நம்ம வடிகாசி வந்து 4 பேர் தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அதே சமயத்தில் வந்து ஹீரோயின் அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டில் வந்து மீன் வியாபாரத்துக்குனால அங்கே ஒரு பிரச்சனை ஒன்று வருது. அது நடக்க சொல்ல தான் பெரும் பிரச்சனையாகி அவனுக்கிட்ட மாட்டிக்கின்னு சில விஷயங்கள்லாம் பயங்கரமான விஷயம்லாம் நடந்துட்டு போகுது. 4 பேரில் ஒருத்தர் கொலை பண்ணிடுறாங்க. அதே சமயத்தில் போலீஸில் N4 போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க எந்த நடவடிக்கை எடுக்காமல் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த 4 பேரில் ஒருத்தர் செத்தானா இல்லை மறுபடியும் போயிட்டானா. அதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள்லாம் சூப்பராக பர்ஃபெக்டாக கடலில் நடக்கிற விஷயம்லாம் சூப்பராக காட்டியிருக்காங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் வந்து சீரியல் நிறைய பார்த்துருந்தீங்கன்னா நிறைய பேர் இதில் இருக்காங்க. பாரதி கண்ணம்மான்ற அந்த பொண்ணு, சில விஷயங்கள் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக சீரியல் பிரியர் வந்து அந்த கண்டிப்பாக படம் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நீங்கள் என்ன அவங்க மொத்த கேரக்டர் அதில் இருக்காங்க. சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு வந்து ஸ்கோர் பண்ணி பாருங்கள். சிம்பிளி சவுத்தில் அவ்வளோ சூப்பராக இருக்குது படம் வந்து. கண்டிப்பாக ஸ்க்ரீன் பிளேயோட ஒரு நடிப்புலாம் அவங்க மொத்த பேருமே எல்லாமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஏட்டாப்பட்டியில் நடித்து ஒரு பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்டோரியும் சரி, சில விஷயங்கள்லாம் என்ன தேவையோ அது உண்டான விஷயம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இது ஃபிலிம் ஏதோ ஒரு படம் இந்த படம் வின் பண்ணியிருக்கு. கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக நடிப்புன்ற அந்த ஒன்றுக்கு ஒன்றுக்கு மாற்றி ஒரு ஒரு அடிச்சும் சில ஃபீலிங்கோடு பேசுகிற விஷயத்தெல்லாம் வந்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒவ்வொரு கேரக்டரும் வந்து. கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இது சீரியல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் த்ரில்லிங்காகவும் போகும் படம் வந்து. கொஞ்சம் அங்கங்கே லாகாக இருந்தாலும் சில விஷயங்கள் ஜம்ப் ஆகுறது கொஞ்சம் ஒரு இதுவாக தான் இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும். எல்லாருமே பிடிக்கும். கண்டிப்பாக பாருங்கள். N4.